ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. தேவதா மூர்த்திகள், அவதார புருஷர்கள். தேவியின் திருவடி தியானம். படைப்பு, காத்தல், அழித்தல் என்ற 3 கிருத்தியங்களை செய்வதற்காக ஒரே பரமாத்மாதான் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்ற 3 ரூபம் கொள்கிறது. கிருத்தியங்களுக்கு ஏற்றபடி அந்தந்த மூர்த்திக்கு குணம், வர்ணம், ரூபம் எல்லாம் இருக்கின்றன. இந்த 3 என்ற வட்டத்தை தாண்டும் பொழுது இம்மூன்றுக்கும் காரணமான ஒரே பராசக்தி எஞ்சி நிற்கிறது. அந்த பராசக்தியான துரிய 4ஆம் நிலையில் நம் மனத்தை முழுக்கினால் சம்சார துயரிலிருந்து விடுபடுவோம். இப்பொழுது இருக்கும்படியான லோக வழியில் இதை பற்றி யோசிக்க சாவகாசம் இல்லை. மந்திர தியானமோ ரூப தியானமோ பண்ணுவதற்கான பக்குவம் இல்லை. ஏதாவது ஒரு மந்திரத்தை ஜபிப்பது, ஒரு உருவத்தை தியானிப்பது என்ற பழக்கம் மனசுக்கு வருவது கொஞ்சம் சிரமம்தான். ஆனாலும் முதலடி எடுத்து வைக்கத்தான் வேண்டும். நம் மனசுக்கு ஹிதமாக, ரஞ்சகமாக இருந்தால் தான் முதலடியே வைப்போம். அப்படி அத்தியாத்ம மார்க்கத்தில் இதமான ஒரு முதலடி இருக்கிறது. அதுவே அம்பிகையின் திருவடி. எவ்வித சிரமமுமின்றி எவரும் தேவையினுடைய சரண கமலத்தை தியானிக்க தொடங்கலாம். அந்த சரணார விந்தத்தின் அழகையும் குளிர்ச்சியையும் நினைத்துவிட்டால் அதில் தானாக மனசு நிலைத்து நிற்க பழகும். இப்படி எப்பொழுதும் உபாசித்தால் அவளுடைய கடாட்சத்தால் ஜனன நிவிருத்தி ஏற்படும். அல்லது முதலில் அவளது மகிமையை சொல்லும் துதிகளை படிக்கலாம். முதல் படி பாராயணம், அதற்கப்புறம் ஜபம், பின்பு தியானம் பண்ணுவது. அப்படி தியானம் பண்ணும் பொழுது பராசக்தி, இந்த உடம்பிலிருந்து உயிர் போகும் தருணத்தில் நான் உன்னையே தியானம் பண்ணிக்கொண்டு உன்னிடமே மீண்டும் சேர்ந்து விடும்படியாக அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் அவளுடைய சரணார விந்தத்தை பிரார்த்தித்து வேண்டிக் கொண்டால் உயிர் போகும் தருணத்திலும் அவனுடைய கடாட்சத்தால் அவளுடைய தியானம் வரும். இந்த உடல் போன பின் இன்னொரு உடல் வராமல் அவளிடம் 2 கரைந்து சம்சாரத்திலிருந்து விடுபட்டு பேரானந்தமயமாகி விடலாம். தேவியும் குருவும் ஒன்றே. எனவே இருவரது திருவடியும் ஒன்றே. குரு பாதுகையும் தேவி பாதுகையும் ஒன்றே. குரு பாதுகையை சந்திர மண்டலத்தில் தியானம் செய்ய வேண்டும் என்பது சாஸ்திரம். அமிர்தம் சந்திரனிலிருந்தே பொழிவதாக சாஸ்திரம். சூரியன் சுயமான பிரகாசத்தை உடையவனாக இருக்கலாம். நமக்கு அவன் ஒளி கொடுக்கிறான். என்றாலும் அவனால் தாபம் உண்டாகிறது, வேர்க்கிறது, தாகம் எடுக்கிறது. அம்பாளுடைய பிரகாசம் நமக்கு ஒளியும் கொடுக்கிறது, தாபத்தையும் நீக்குகிறது. எனவே அது சந்திரிகையின் ஒளி போல் இருக்கிறது. தாப சாந்தி பண்ணுவது அமிர்தம். அமிர்தமாக நமக்கு தாபத்தை நீக்கி சாந்தியை கொடுத்து கொண்டு பிரகாசிக்கிறது அம்பிகையின் கடாட்சமும் சரணாரவிந்தமும். உஷ்ண பிராந்தியத்தில், டிராபிக்ஸ் உள்ள நமது தேசத்தில் இருக்கிறவர்களுக்கு குளிர்ச்சியில் ஒரு பிரதி. அவன் குளுமையாக இருக்கிறான், குளுமையாக பேசினான், இப்பொழுதுதான் என் வயிறு குளிர்ந்தது என்று சந்தோஷ விஷயங்களுக்கு சொல்வோம். மேல் நாட்டவர்களுக்கு இது நேர்மாறாக இருக்கிறது. அவர்களுடைய பிரதேசம் ஒரே குளிர்ச்சியானதால் அவர்களுக்கு உஷ்ணந்தான் வாம்த், இன்பம் அளிக்கும். அவர்களுக்கு கோல்டு என்றால் நம்முடைய எண்ணத்திற்கு நேர் விபரீதமான அர்த்தம். சரியாக வரவேற்காவிட்டால் கோல்ட் ரிசப்ஷன் என்பார்கள். நிர்தாட்சண்யமானவனை கோல்ட் ஹார்ட்டட் என்பார்கள். நமக்கு சந்திர கிரகணம் மாதிரி தாபத்தை நீக்கி குளுமையை கொடுத்து ஆனந்தத்தை அளிப்பவள் அம்பிகை. அம்பிகை சந்திர மண்டலத்தில் வாசம் செய்வதாக பல இடங்களில் சொல்லியிருக்கிறது. நமக்கு இன்பம் கொடுக்கிற பெருநிதி அவள்தான். அந்த சாக்ஷாத் பரதேவதையின் சரணத்தை தியானம் பண்ணி சுத்தமாக்கி நித்திய க்ஷேமத்தை, ஆனந்தத்தை அடைவோமாக. இயற்கை ஏமாற்றுகிறது, அம்பாள் ஏமாற்றுகிறாள். மனிதனுக்கு பலவிதமான இச்சைகள், பாசங்கள், ஆசைகள். தன் இச்சையை பூர்த்தி செய்து கொள்கிறான், அதில் பூரித்து போகிறான்.
ஆனால் இது சாஸ்வதமான பூரிப்பா என்றால் இல்லவே இல்லை. இன்னொரு இச்சை அப்புறமும் இன்னொன்று என்று பிரவாகமாக வந்து கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் இந்த ஓயாத அலைச்சலுக்கு நடுவில் அவ்வப்பொழுது இப்படி ஒரு பூரிப்பு பெறுகிறான். இது ஒரு விதத்தில் அம்பாள் செய்கிற கிருப்பை, இன்னொரு விதத்தில் அவளே செய்கிற ஏமாற்ற வித்தைதான். தான் ஆசையும் பாசமும் வைப்பவர்கள் திருப்பி தன்னிடம் ஆசையும் பாசமும் வைத்தால் ஒரே அடியாக சந்தோஷப்படுகிறான். கல்யாணம் பண்ணிக்கொண்டு குழந்தை குட்டிகள் பெற்று இவ்வாறு தன் இச்சை பூர்த்தியானதாக சந்தோஷப்படுகிறான். குழந்தையை இவன் ஆசையோடு தூக்கி கொஞ்சும் பொழுது அது கழுக்கென்று சிரித்தால், அடடா, என்னிடம் குழந்தை எத்தனை ஆசையாக இருக்கிறது என்ற ஒரே ஆனந்தம் அடைகிறான். அதை மேலும் அன்போடு கவனத்தோடு வளர்க்கிறான். மனிதன் இந்த காம இச்சை வாத்சல்யம் எல்லாம் தன் சுகத்துக்காக என்று எண்ணிக்கொண்டிருக்கிறான். அதுதான் இல்லை. பல ஜீவர்கள் மறுபடி பிறவி எடுத்து தங்கள் கர்மத்தை அனுபவித்தாக வேண்டும். முடிவாக கர்மத்தை கழித்து கொண்டு மோட்ச நிலையை பெற வேண்டும். அதற்காகத்தான் இவனுக்கு காமமும் கல்யாணமும் சன்னதியும். ஆனால் இவன் தன் இன்பத்துக்கென்று நினைத்து ஆனந்தப்படுகிறான். இப்படியாக மனுஷனை இயற்கை ஏமாற்றுகிறது. இயற்கை என்றால் என்ன? அம்பாள் ஏமாற்றுகிறாள். இப்படி மனுஷனை பலவிதத்தில் ஏமாற்றியாகிறது. பலவித வியஞ்சனங்களை ருசித்து சாப்பிட்டுவிட்டு இவன் சந்தோஷப்படுகிறானே, உணவு இவனது நாவின் சந்தோஷத்துக்காகவா ஏற்பட்டது? இல்லை. இவன் தன் கர்மாவை அனுபவிப்பதற்கு உடம்பை வளர்த்து கொள்ள வேண்டும். உடம்பு வளர்வதற்கு ஆகாரம் வேண்டும். ஒரே ருசியில் ஆகாரம் இருந்தால் சாப்பிட அலுத்து போகும். அதனால் இயற்கை அம்பாள் பலவிதமான ருசிகளை காட்டி இவனை சாப்பிட வைத்து இவனை ருசியாக சாப்பிட்டோம் என்று சந்தோஷப்படவும் செய்து இவன் கர்மாவை அனுபவிக்க வசதியாக உடம்பை வளர்க்கிறாள். தன் குழந்தையிடம் உள்ள அபிமானம் பக்கத்து வீட்டு குழந்தையிடம் இவனுக்கு இல்லை. எனது எனது என்று இந்த குழந்தையிடமே அலாதி வாஞ்சை காட்டி பூரித்து போகிறான். எல்லா குழந்தைகளிடமும் இவனுக்கு ஒரே மாதிரியான அபிமானம் இருந்தால் இந்த குழந்தையை பார்த்து பார்த்து குளிப்பாட்டி உணவூட்டி தூங்க வைத்து அதற்காகவே உடல் பொருள் ஆவியை செலவு செய்து வளர்ப்பானா? அந்த குழந்தை வளர வேண்டும் என்பதற்காகவே அதனிடத்தில் இவனுக்கு விசேஷ அபிமானம் உண்டாக செய்திருக்கிறாள் அம்பாள். ஒரு சரீரம் பிறந்து வளர்வதற்காக இவனிடம் கர்மத்தை வைத்து பிறகு வாத்சல்யத்தை தந்திருக்கிறாள் அம்பாள். இவனுடைய சரீரம் வளருவதற்காகவே இவனுக்கு ருசி, பசி முதலியனவற்றை அம்பாள் வைத்திருக்கிறாள் என்று சொன்னேன். சரி, இப்படி இவன் வாழ்வதாலோ இவனால் இன்னொரு ஜீவன் பிறந்து வளருவதாலோ என்ன பிரயோஜனம்? பழைய கர்மத்தை அனுபவிப்பது தவிர இதில் என்ன பயன்? இவனும் ஆத்மக்ஷேமம் அடைய காணோம். பொதுவாக நாம் பார்க்கிற எல்லா ஜென்மாவும் வீணாகத்தானே போகின்றன. ஒவ்வொரு ஜென்மாவும் காம, குரோத, லோப, மோக, மத மாத்சரியங்களை அதிகப்படுத்தி பாப்பத்தை பெருக்கிக் கொள்வதாகத்தானே ஆகிறது. கர்மத்தை கழித்து கொண்டு மோட்சத்துக்கும் போகிறவர்களாக கோடியில் ஒருத்தர் கூட தோன்ற காணோமே என்று சந்தேகம் வரலாம். இப்படி சந்தேகப்பட வேண்டாம். ஒரு மாமரத்தில் நிறைய பழங்கள் உண்டாகின்றன. பழம் உண்டாவதன் பயன் அதன் கொட்டையிலிருந்து மீண்டும் மரம் தோன்றுவதற்குத்தான். ஆனால் ஒவ்வொரு மாமரத்திலும் உண்டாகிற அத்தனை பழங்களில் உள்ள வித்துகளும் மரமானால் உலகிலே வேறெதற்குமே இடமிராதே. ஒரு மரத்தில் உள்ள நூற்றுக்கணக்கான பழங்களில் ஒரே ஒரு வித்து மரமானால் நாம் திருப்திப்படவில்லையா? பாக்கியெல்லாம் வியர்த்தமாயிற்றே என்றா வருத்தப்படுகிறோம். அப்படித்தான் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நாம் இத்தனை பேரும் ஆத்மக்ஷேமம் பெறாமல் வீணாக போனாலும் பரவாயில்லை. நம்மில் யாராவது ஒரு ஆத்மா பூரணவம் பெற்றுவிட்டால் போதும். சிருஷ்டியின் பயன் அதுவே. அந்த ஒரு பூரண ஆத்மா நம் அனைவருக்கும் சக்தி தரும். அப்படி கோடான கோடி ஜீவர்களில் ஒன்று தோன்றவே
இத்தனை காமமும் சஞ்சலமும் இன்ப துன்பமும் வைத்திருக்கிறது. நாம் இத்தனை பேரும் வாழ்வதன் பயனும் அந்த ஒருத்தன் தோன்றுவதுதான். உரியடி உற்சவத்தில் வழுக்கு மரத்தில் பலர் ஏறி ஏறி சறுக்கி விழுவார்கள். கடைசியில் ஒரே ஒருவன் ஏறி விடுகிறான். அவன் ஒருவன் ஏறுவதற்காகத்தான் அத்தனை பேரையும் அத்தனை பிரயாசைப்படுத்தி விளையாட்டு நடக்கிறது. உலக விளையாட்டும் அப்படியே. நம்மில் பலர் சறுக்கி விழுந்தாலும் ஒருவன் பூர்ணவத்தை பிடித்து விட்டால் போதும். எத்தனை முறை சறுக்கினாலும் உரியடியில் திரும்ப திரும்ப முயற்சி செய்தவனைப் போல் நாமும் பூர்ணத்துவத்தை அடைய முயன்று கொண்டே இருப்போம். அம்பாள் நம்மில் யாருக்கு கை கொடுத்து ஏற்ற வேண்டுமோ அவனை ஏற்றி வைப்பாள். அவன் ஒருத்தன் அதற்கு பிற்பாடு இந்த ஏமாற்று வித்தையிலிருந்து தப்புவதே நம் இத்தனை பேருக்கும் போதும். காமாட்சி ஒரு காரியமும் இல்லாமல் தன்னைத்தானே அனுபவித்து கொண்டிருக்கிற பிரம்மத்தையே சிவம் என்று சொல்கிறோம். காரியம் இல்லாமல், ரூபம் இல்லாமல், வருணமில்லாமல், குணமில்லாமல் இருக்கிற அந்த சாந்தமயமான பிரம்மத்திலிருந்து தான் இத்தனை காரியங்கள், ரூபங்கள், வர்ணங்கள், குணங்கள் எல்லாம் உண்டாகி இருக்கின்றன. மாயா சக்தியினால் ஒரே பிரம்மம் இத்தனை உருவங்களும் குணங்களும் உள்ள பிரபஞ்சங்களாகவும் ஜீவராசிகளாகவும் தோன்றியிருக்கிறது. ஒன்றான பிரம்மத்தை பலவான பிரபஞ்சமாக காட்டுகிற அந்த மாயா சக்தியைத்தான் அம்பாள் அம்பாள் என்று சொல்கிறோம். இந்த சக்தியினால்தான் நாம் எல்லாம் தோன்றியிருக்கிறோம். உண்மையில் நாமும் பிரம்மத்தை தவிர வேறு இல்லை. ஆனால் வேறாக நினைக்கிறோம். இதற்கு காரணம் பிரம்ம சக்தியான அம்பாளின் மாயைதான். இப்படி நம்மை மாயையில் போட்டு எடுப்பது அவளுடைய லீலை. அவள் மாயையில் நம்மை கட்டுப்போடுகிறவள் மட்டுமல்ல, மனமுருகி அவளை எந்நாளும் பிரார்த்திக் கொண்டே இருந்தால் அவளே இந்த மாயை முழுவதையும் நீக்கி நமக்கு பிரம்ம ஞானத்தை அனுகிரகம் செய்வாள். ஞானம் பெறுவதற்கு சாக்ஷாத் அம்பாளை தவிர வேறு கதி இல்லை. அவள்தான் மாயையால் ஒரே பிரம்மத்தை மறைத்து பலவேறான பிரபஞ்சமாக காட்டுகிறாள். இந்த பிரபஞ்ச ஆட்டத்திலிருந்து விடுதலை பெற்று சம்சாரத்திலிருந்து ஜனன மரண சூழலிலிருந்து விமோசனம் அடைந்து பிரம்மமாகவே நாம் ஆக வேண்டும் என்றால் எவள் இந்த மாயையை செய்தாலோ அவளுடைய அனுகிரகம் ஒன்றில்தான் முடியும். மாயா சக்தியாக இருக்கிற அம்பாளேதான் ஞானாம்பிகையாக வந்து நமக்கு மோட்சத்தை அனுகிரகம் செய்கிறவளும் ஆவாள். மாயா என்றால் எது இல்லையோ அது என்று அர்த்தம். இல்லாத வஸ்து எப்படி இத்தனை ஆட்டம் ஆட்டி வைக்கிறது? அது எப்பொழுதுமே இல்லாதது அல்ல, எப்பொழுதுமே இருக்கிறதும் அல்ல. ஞானம் வருகிற வரையில் மாயை இருக்கிறது. அதுவரையில் நானாவிதமான வஸ்துகளை பார்த்து எல்லாம் தனித்தனியாக உண்மையாக இருப்பதாக நினைக்கிறோம். அவற்றிடம் ஆசை, துவேஷம் முதலியவற்றை உண்டாக்கி கொண்டு பல விதங்களில் கர்மம் செய்கிறோம். இந்த கர்மத்தை அனுபவிக்க மறுபடியும் மறுபடியும் செத்து பிறக்கிறோம். அம்பாளை உபாசித்து ஞானம் வந்துவிட்டாலும் நானாவிதமான இத்தனையும் ஒரே பேரறிவான அவளுடைய வேறு தோற்றங்கள்தான் என்ற அனுபவபூர்வமாக தெரியும். நாமும் அப்படி ஒன்றே. தோற்றங்கள், அப்பியரன்ஸ் இத்தனை இருந்தாலும் இவ்வளவு உள்ளே ஒன்றுதான் என்று தெரியும். உள்ளே ஒன்றாக இருப்பதை தெரிந்து கொண்ட பின் வெளியே மாற்றிக்கொண்டும் அழிந்து கொண்டும் இருக்கும் இந்த தோற்றங்களில் ஆசை, துவேஷம் எதுவும் ஏற்படாது. இதற்கெல்லாம் ஆதாரமாக எப்பொழுதும் மாறாமலே இருக்கிற பேரறிவோடு அறிவாக நம் மனத்தை கரைத்து விடுவோம். அப்பொழுது பிரபஞ்சமே நம் பார்வைக்கு இல்லாமல் போகிறது. மாயையும் அப்பொழுது இல்லாமலே போகும். அந்த ஞான தசையில் எது இல்லாமல் போகிறதோ அது அதாவது மாயைதான். அதுவரை நம்மை ஆட்டி வைத்தது
மாயைக்கு காரணமாக பிரம்ம சக்தியான அம்பாள் தான் ஞானமும் தருகிறாள். அவளுடைய கருணையே இதற்கு காரணம். இத்தனை மாயையை செய்தாலும் அதிலிருந்து விடுவிக்கிற கருணையும் அவளுக்கே பூரணமாக இருக்கிறது. மாயா லோகத்தில் நாம் உண்டாக்கி கொள்ளும் கஷ்டங்களுக்கும் துக்கங்களுக்கும் காரணம் நம்முடைய இந்திரியங்களும் மனசும் தான். இந்திரிய சுகங்களின் வழியிலேயே மனத்தை செலுத்தி நம்முடைய ஸ்வபாவமான ஆத்ம சுகத்தை மறந்திருக்கிறோம். ஐம்புலன்களும் மனசும் நம்மை ஆட்டி படைக்கின்றன. இவற்றை செய்தவள் மாயை. அவளே இவற்றை சுத்தப்படுத்தி இந்திரிய விவகாரங்களிலிருந்தும் மனசின் ஓயாத சஞ்சலங்களிலிருந்தும் ஜீவனை விடுவிப்பதற்காக சாக்ஷாத் காமாட்சியாகவே வருகிறாள். காமாட்சியின் 4 கைகளில் ஒன்றில் ஒரு வில்லும் இன்னொன்றில் 5 அம்புகளும் இருக்கும். அந்த வில் கரும்பினால் ஆனது, அம்புகள் புஷ்பங்களால் ஆனவை. சாதாரணமாக கெட்டியான இரும்பினால் வில் அமைந்திருக்கும். இங்கோ மதுரமான கரும்பு அம்பாளுக்கு வில்லாக இருக்கிறது. கூரான அம்புகளுக்கு பதில் மிகவும் மிருதுவான மலர்களை பானங்களாக வைத்திருக்கிறாள். அந்த கரும்பு வில் மனஸ் என்ற தத்துவத்தை குறிப்பதாகும். மதுரமான மனம் படைத்த அம்பாள் நம் மனங்களை எல்லாம் இந்த வில்லை காட்டி வசப்படுத்தி கொண்டு விடுகிறாள். அவளுடைய 5 புஷ்ப பானங்களும் நம் ஐம்புலன்களை ஆகர்ஷித்து செயலற்று போகும்படி செய்வதற்காக ஏற்பட்டவை. மனோரூபேக்ஷ கோதண்டா பஞ்சதன் மாத்திர சாயகா என்று இதையே லலிதா சஹஸ்ரநாமம் கூறுகிறது. நம்முடைய மனோவிருத்தியும் இந்திரிய விகாரங்களும் அடங்குவதற்கே பராசக்தியானவள் காமாட்சியாகி கரும்பு வில்லும் மலர்பானமும் தாங்கி வந்திருக்கிறாள். மீதி 2 கைகளிலும் பாசமும் அங்குஷமும் வைத்திருக்கிறாள். பாசமானது நம் பாசங்களை ஆசையை நீக்கி அவளோடு நம்மை கட்டி போடுகிற கயிறு. அங்குஷம் நாம் துவேஷத்தில் கோபிக்கிற பொழுது நம்மை குத்தி அடக்குவதற்காக ஃபிசிக்ஸில் பிரபஞ்ச இயக்கங்களின் அடிப்படை தத்துவங்களாக சொல்கிற கவர்ச்சி, அட்ராக்ஷன், விலக்கல், ரிப்பல்ஷன் என்பதுதான் மனுஷ வாழ்வில் முறையே ஆசையும் துவேஷமும் ஆகின்றன. இவற்றை அடக்கி நம்மை சம்சாரத்திலிருந்து மீட்கவே அம்பாள் காமாட்சியாகி பாசாங்குசங்களை தரித்திருக்கிறாள். ராகஸ்வரூப பாஷாட்யா குரோதா காராங்கு சோஜ்வலா என்பதாக லலிதா சஹஸ்ரநாமத்தில் பாசத்தை ஆசையாகவும் ராகம், அங்குஷத்தை துவேஷமாகவும் குரோதம் சொன்ன பொழுது இவற்றை அவை அடக்கி அழிக்கின்றன என்று அர்த்தம் பண்ணி கொள்ள வேண்டும். இப்படியாக 4 கைகளில் கரும்பு, வில், புஷ்ப பானம், பாசம், அங்குஷம் இவற்றை தரித்து கொண்டு நிறமே இல்லாத பிரம்மத்திலிருந்து செக்க செவேல் என்ற பரம கருணையின் நிறத்தோடு உதய சூரியன் மாதிரி, மாதுளம்பூ மாதிரி, குங்குமப்பூ மாதிரி, செம்பருத்தி மாதிரி காமேஸ்வரியான காமாட்சி அனுகிரக நிமித்தம் தோன்றியிருக்கிறாள். காமாட்சியின் சிவப்பு கரும்பு வில்லும் புஷ்ப பானமும் தரித்து சமஸ்த லோகத்துக்கும் அனுகிரகம் செய்கிற திவ்ய மாதா தான் காமாட்சி. சகல ஜீவராசிகளையும் இந்திரிய சேஷ்டையிலிருந்து விடுவிப்பதற்காக மலர் அம்பும் மனசின் ஆட்டங்களிலிருந்து விடுவிப்பதற்காக கரும்பாலான தனுசையும் தாங்கி இருக்கிறாள். இதில் வேடிக்கை என்னவென்றால் மன்மதனும் இதேபோல் கரும்பு வில்லையும் புஷ்பத்தாலான 5 பானங்களையும் தான் வைத்திருக்கிறான். அவனுடைய காரியமோ அம்பாளுடைய காரியத்துக்கு நேர் விரோதமானது. அவன் இந்த வில்லையும் அம்பையும் வைத்து கொண்டுதான் சமஸ்த பிராணிகளுக்கும் இந்திரிய விகாரத்தை, அடங்காத காம வேகத்தை உண்டாக்கி வருகிறான். அதுவும் பராசக்தியான அம்பாளுடைய லீலைதான். அவள்தான் மன்மதனுக்கு இப்படிப்பட்ட சக்தியை அனுகிரகம் செய்திருக்கிறாள். பிஞ்ச கசப்பாக இருந்து பிறகு துவர்ப்பாகி அப்புறம் புளிப்பாகி கடைசியில் பரம மதுரமாக பழுக்கிற மாதிரி
ஜீவர்களும் படிப்படியாக பலவித அனுபவங்களில் முன்னேறி கடைசியில் பழமாக பக்குவம் பெற வேண்டும் என்றே அம்பாள் பிரகிருதி நியதிகளை, இயற்கை வேகங்களை உண்டாக்கி இருக்கிறாள். ஒரேயடியாக இவை நம்மை அடித்து செல்வதற்கு நாம் இடம் தந்து விடக்கூடாது. ஒரேயடியாக எடுத்த எடுப்பில் இந்த வேகங்களிலிருந்து தப்ப முடியாவிட்டால் அதற்காக வருத்தப்பட்டு மனமுடைந்து விடவும் கூடாது. அம்பாளை தஞ்சம் புகுந்தால் படிப்படியாக அவள் வழிகாட்டி விடுதலை தருவாள் என்ற நம்பிக்கையோடு வேகங்களை குறைத்து கொள்ள அவளை பிரார்த்திக்க வேண்டும். சம்சாரம் என்பதில் ஈடுபட்டிருக்கும் போதே இதில் ஏதாவது சாரம் இருக்கிறதா என்றும் அடிக்கடி சிந்தித்து வர வேண்டும். இப்படி சிந்திப்பதே ஒரு சாரம்தான். அதனால்தான் சம்சாரத்திலிருந்து விடுபடுகிற விரக்தி உண்டாகிறது. அந்தந்த காலத்தில் அந்தந்த பிரகிருதி வேகங்கள், இயற்கை உந்தல்கள் ஏற்பட்டாலும் அதனால் மனம் கலங்காமல் பராசக்தியை பிரார்த்திக் கொண்டே இருந்தால் பிஞ்சு காயாகி, காய் கனியாகி, கனி தானே முற்றி மரத்திலிருந்து இற்று விழுந்து விடுவது போல் கடைசியில் சம்சார விருட்சத்திலிருந்து விடுபட்டு அம்பாளின் சரணார விந்தத்தில் விழுந்து அதோடையே சேர்ந்து விடுவோம். நம்மை போல் எத்தனையோ பிராணிகள் ஏகப்பட்ட பூர்வ கர்மாவை செய்து குவித்திருக்கின்றன. இந்த கர்மாவை கழித்து கொள்ள அவையெல்லாம் ஜன்மா எடுத்து தானாக வேண்டும். எடுக்கிற ஜன்மாவில் கர்ம மூட்டையை ஜாஸ்தியாக்கி கொள்ளலாம் அல்லது குறைத்து கொள்ளலாம். அது எப்படியானாலும் கர்மாவை கழித்து கொள்ள வேண்டுமானால் ஜன்மா எடுத்து அதை தர்ம வழியில் பிரயோஜனப்படுத்தி கொள்வது தவிர வேறு வழி இல்லை. கடைசியில் கர்மம் முழுவதும் அழிந்தால் பிறப்பே இல்லாத நிலை அடைவோம். ஜீவர்களுக்கு ஜனன நிவிருத்தி உண்டாவதற்கே ஒரு பயிற்சி கூடமாக அவர்கள் ஜன்மம் எடுத்தாக வேண்டி இருக்கிறது. இவ்வாறு ஜீவர்களுக்கு ஜன்மம் ஏற்படுவதற்காகத்தான் அம்பாள் காமத்தை வைத்திருக்கிறாள். அதற்கு அதிகாரியாக மன்மதனை நியமித்திருக்கிறாள். ஆனால் எதுவும் தன் எல்லையிலிருந்து அடங்கி நிற்க வேண்டும். மன்மதன் பக்தர்களிடமும் ஞானிகளிடம் தன் கைவரிசையை காட்ட அம்பாள் விடமாட்டாள். இவள்தான் மகா ஞானியான பரமேஸ்வரனை மட்டும் தன்னிடம் பிரேமை கொள்ளுமாறும் செய்தவள். மன்மதன் அவரிடம் தன் கைவரிசையை காட்ட பார்த்தான். அவர் நெற்றிக்கண்ணை திறந்து அவனை பஸ்மீகரமாக்கி விட்டார். அப்புறம் ஆடாமல் அசங்காமல் பிரம்மமாக அமர்ந்து விட்டார். அவர் அப்படி இருந்தால் அம்பாளுடைய பிரபஞ்ச லீலை எப்படி நடக்கும்? எனவே அவள் மன்மதனுடைய கரும்பு வில்லையும் புஷ்ப தனுசையும் தானே தன் கைகளில் எடுத்துக்கொண்டு பரமேஸ்வரன் முன் வந்தாள். மன்மதனைப் போல் அவரை ஜெயிப்பேன் என்று அகங்காரத்தோடு வரவில்லை, அன்போடு அடக்கத்தோடு வந்தாள். உடனே பரமஞானியான பரமேஸ்வரனும் காமேஸ்வரனாக மாறிவிட்டான். இவள் அன்பு பொங்குகிற கண்களால் காமாட்சியாகி காமேஸ்வரியாகி அவரை பார்க்க அவரும் அன்புமயமாகி காமேஸ்வரனாகி விட்டார். பிரம்மமாக செயலற்று இருந்த வஸ்துவுக்கு லோகானுகிரகம் என்ற பரம் கருணை உதிப்பதைத்தான் காமாட்சி என்று சொல்கிறோம். சுத்த ஸ்படிக சங்காசமாக நிறமில்லாதிருந்து பிரம்மம் அப்பொழுது சிவப்பு நிறத்தை அடைக்கிறது. அன்பு, கருணை இவற்றை சிவப்பாகவே சொல்வது வழக்கம். ராகம் அன்பு, அனுராகம் என்பதிலிருந்தே ரத்தம் என்ற பதம் வந்தது. தமிழிலும் மனச்செம்மை, செவ்விய உள்ளம் என்றெல்லாம் சொல்கிறோம். இதுவே காமாட்சியின் சிவப்பு, கருணையின் வர்ணம். கருப்பும் சிவப்புமான காமாட்சி. அம்பாளை பற்றிய பல ஸ்தோத்திரங்கள் இருக்கின்றன. இவற்றில் ஆதிசங்கர பகவத் பாதர்கள் செய்த சௌந்தரிய லஹரியும் மூககவி செய்த பஞ்சசதியும் ஈடு இணை இல்லாமல் இருக்கின்றன. தேர்ந்த சைத்திரிகள் ஒருவன் அம்பாளின் ஸ்வரூபத்தை எழுதி காட்டுகிற மாதிரி இவை அம்பிகையின் திவ்ய வடிவத்தை அப்படியே நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்திவிடும்.
அவளுடைய மகிமையில் நம் மனசு மூழ்கி கிடக்கும்படி செய்யும். கண்ணுக்கும் மனசுக்கும் எட்டாத பராசக்தியை கண்ணால் காணவும் மனசால் அனுபவிக்கவும் செய்கிற வாக்சக்தி சௌந்தரிய லஹரிக்கும் மூக்க பஞ்சசதிக்கும் உள்ளது. கம்பீரம் அத்தனையும் சௌந்தரிய லஹரியில் அடங்கியிருக்கிறது. மார்த்தவம் மிருதுத்தன்மை முழுவதும் மூக்க பஞ்சசதியில் உள்ளது. மூகன் என்றால் ஊமை என்று அர்த்தம். ஊமையாக இருந்த ஒரு பரமபக்தர் காஞ்சிபுரத்தில் குடிக்கொண்டுள்ள ஜெகன்மாதா காமாட்சியின் கிருபா கடாட்சத்தையும் அவளுடைய தாம்பூல உச்சிஷ்டத்தையும் பெற்று உடனே அமிர்த சாகரம் மாதிரி 500 ஸ்லோகங்களை பொழிந்து தள்ளிவிட்டார். அதைத்தான் மூக்க பஞ்சசதி என்கிறோம். பஞ்ச என்றால் 5, சத என்பது 100. அதிலே காமாட்சியின் நிறத்தை சொல்லுகிற பொழுது செக்க சிவந்தவள் என்றும் பல இடங்களில் கூறியிருக்கிறார். கருநிறம் படைத்தவள் என்றும் சில ஸ்லோகங்களில் சொல்கிறார். காஷ்மீர ஸ்தபக கோமாளங்க லதா குங்குமப்பூ கொத்து போன்ற கோமளக் கொடி பந்து ஜீவகாந்தி முஷா செம்பிரத்தியின் ஒளி படைத்தவள் என்று சொல்கிறார். தாப்பிஞ்ச சதபகத் விஷா கருநீல காழாம்பூ போல ஒளிருகிறவள் என்று கூறுகிறார். ஏன் இப்படி 2 நிறங்களாக சொல்கிறார்? நமக்கு இப்படி ஒருத்தியையே 2 நிறத்தில் சொல்வது புரியவில்லை. சரி, சங்கர பகவத் பாதர்கள் சௌந்தரிய லஹரியில் இதை பற்றி என்ன சொல்கிறார்? ஜெயதி கருணா காசி தருணா என்கிறது சௌந்தரிய லஹரி. நல்லதற்கெல்லாம் உற்பத்தி ஸ்தானமாக ஷம்பு என்று ஒன்று இருக்கிறது. அது பரபிரம்மம் வஸ்து. பரபிரம்மமாக செயலின்றி இருந்தால் போதாது என்று அது லோகத்துக்கு நல்லது செய்வதற்காக ஒரு ஸ்வரூபம் எடுக்கிறது. அதற்குத்தான் அம்பாள் என்ற பெயர். நிறமில்லாத சம்பு உலகை காக்கும் கருணையினால் அருணவர்ணம் கொண்டு வெற்றியோடு பிரகாசிக்கிறது. ஜகத்ராத்தும் சம்போ ஜெயதி கருணா காசி தருணா என்கிறார் ஸ்ரீ ஆச்சாரியால். சூரியோதயத்துக்கு முன்னால் கிழக்கில் பரவுகிற பிரகாச சிவப்பு தான் அருண நிறம். அருண நிறம்தான் கருணை நிறம். அதுவே அம்பிகையின் நிறம் என்கிறார் ஆச்சாரியால். கருப்போ அழிவின் நிறம். தமோ குணத்துக்கு கருப்பை அடையாளமாக சொல்வார்கள். தூக்கம், மரணம், சம்ஹாரம் எல்லாம் கருப்பு. காருண்ய மூர்த்தியாக காமாட்சியை சிவப்பானவளாக மூகர் சொல்வதுதான் நியாயமாகப்படுகிறது. ராஜராஜேஸ்வரி, லலிதா, மகா திரிபுர சுந்தரி, ஸ்ரீவித்யா என்றெல்லாம் சொல்லப்படுகிற அம்பாளை மந்திர சாஸ்திரங்களும் செக்க செவந்த ஜோதி பிரவாகமாகவே சொல்கின்றன. அந்த ஸ்ரீவித்யா அதிஷ்டான தேவதையின் ஸ்வரூப லட்சணங்களையே பூர்ணமாக கொண்டவள். காமாட்சி எனவே பரம்பொருளின் கருணை வடிவான அவளை சிவப்பாக சொல்வதுதான் பொருத்தம். சயின்ஸ் படி கூட இதுவே பொருத்தமாக இருக்கிறது. விப்ஜியார் ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு என்று 7 வர்ணங்களை ஸ்பெக்ட்ராஸ்கோப்பில் பிரித்திருக்கிறார்கள். நிறமில்லாத வெறும் சூரிய ஒளிதான் இப்படி 7 நிறங்களாக சிதறுகிறது. இதில் வெள்ளை, கருப்பு இரண்டும் இல்லை. ஒரு கோடியில் ஊதாவை கடந்தால் கருப்பு, மறுகோடியில் சிவப்பை தாண்டினால் வெள்ளை. அதாவது வெளுப்புக்கு ரொம்ப ரொம்ப கிட்டே இருப்பது சிவப்பு தான். நம் கண்ணுக்கு பரமஹிதமானது வெள்ளைதான். கொஞ்சம் கூட உறுத்தாது. ஆனால் அது நிறமே இல்லை. நிறம் என்று ஏற்பட்ட பின் ரொம்பவும் இதமாக மிக குறைவாக உறுத்துவது லீஸ்ட் டிஸ்டர்பிங் கலர் சிவப்பு தான். இதனால்தான் ஃபோட்டோ எடுத்த ஃபிலிமை கழுவும் பொழுது அதில் வேறெந்த நிறத்தின் கிரணம் பட்டாலும் படம் அழிந்துவிடும் என்று சிவப்பு விளக்கையே போட்டு கொள்கிறார்கள். நாம் சிவப்பு கண்ணை குத்துவதாக நினைத்தாலும் அதிலிருந்தே இன்ஃப்ராரெட் என்கிற மிருதுவான நிறத்துக்கு போகிறார்கள். இந்த இன்ஃப்ராவுக்கு மாறாக மறுகோடியில் உக்ரமான அல்ட்ரா வயலட், ஆழ்ந்த ஊதா இருக்கிறது. அதற்கப்புறம் கருப்பு. அம்பாளை கருப்பு என்றும் கருநீலம் என்றும் மூகர் சொல்கிறார்.
சிவப்பு என்றும் சொல்கிறார். வெள்ளையான சுத்த பிரம்மத்துக்கு மிக மிக நெருங்கியுள்ள சக்தி என்பதாலும் கருணாமூர்த்தி என்பதாலும் சிவப்பு என்பதே பொருத்தமாகி இருக்கிறது. அம்பாள் கிருப்பையால் அவளை பிரத்யக்ஷமாக செய்த மூகர் ஏன் கருப்பு என்றும் சொல்கிறார்? காமாட்சியின் கருமை. எந்த நிறமும் இல்லாத சூரிய ஒளியிலிருந்து ஒளிச்சிதறல் ரிஃப்ராக்ஷன் மூலம் ஒரு நிறத்தை பிரித்தால் உடனே மற்ற 6 நிறங்களும் பிரிந்து நானும் போகிறேன் என்று வெளிப்பட தொடங்குகின்றன. இதை ஒரு வேடிக்கை. எல்லா வர்ணங்களும் சேர்ந்தால் வர்ணமே இல்லாமல் போகிறது. அந்த வர்ணமில்லாத ஒளியிலிருந்து ஒன்று குறைந்து பிரிந்தாலும் மற்ற வர்ணங்களும் நானும் போகிறேன் என்று பிரிந்து வெளிப்படுகின்றன. பிரம்மம் என்பது நிறமே இல்லாத சுத்த சூரிய ஒளி மாதிரி. அதில் காரியமே இல்லை. ஆனாலும் சகல காரியங்களுக்கும் ஆதாரமான சகல சக்திகளும் அதில்தான் உள்ளன. எல்லா நிறங்களும் சுத்த ஒளிக்குள் இருக்கிற மாதிரி காரியம் இல்லாத பிரம்மம் தன்னை தானே உணர்ந்து கொண்டதுதான் அதன் முதல் காரியம். இதுவே சாந்தமான பிரம்மத்தில் ஒரு சலனம்தான் ஒளிச்சிதறல் மாதிரி. இந்த ஒளிச்சிதறலில் முதலில் சிவப்பு பருகிறது. உதய காலத்தில் சுத்த சூரிய ஒளி முதலில் சிவப்பாகத்தானே வருகிறது. அருணோதயம் என்று என்கிறோமே, அருண என்றாலே சிவப்புத்தான். இப்படி சுத்த பிரம்மம் சிவப்பாகி காரியத்துக்கு வருகிற பொழுது பிரம்மம் அம்பாளாகிறது. காரியமற்ற பிரம்மம் காரியமயமான சக்தி ஆகிறது. காமேஸ்வரி தோன்றுகிறாள். பிரம்மத்துக்கு தன்னை அறிகிற ஆசை தோன்றியதல்லவா? இந்த ஆசையின் காமத்தின் வடிவமே காமேஸ்வரி. அவளே உலகத்தின் சிருஷ்டி, பரிபாலனம், சம்ஹாரம் எல்லாவற்றுக்கும் மூலம். உண்மையில் இந்த 3 தொழில்களும் மாயையில் உண்டானவைதான். மாயா சக்தியால் பிரம்மத்தை மறைத்து அதனிடத்தில் உலகம் என்ற கற்பனையை காட்டுகிறாள். இம்மாதிரி மாயா சக்தியால் பிரம்மத்தை மறைத்து பிரபஞ்சத்தை காட்டுவதை 4வது தொழிலாக திரோதானம் அல்லது திரோபவம் என்று சொல்வார்கள். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் இவற்றுக்கு மேலாக அனுகிரகம், அருள் என்கிற 5வது தொழிலும் இருக்கிறது. பக்தர்களை மாயையிலிருந்து விடுவித்து தன்மயமாக்கிக் கொள்கிறாளே, அதுதான் அனுகிரகம். இப்படி 5 தொழிலை செய்பவள் அம்பாள் பஞ்சகிருத்திய பராயணா எனப்படுகிறாள். சிருஷ்டி செய்கிற பிரம்மா, பரிபாலிக்கிற விஷ்ணு, சம்ஹார ருத்ரன், மாயையின் அதிபதியான ஈஸ்வரன், இவர்களை 4 கால்களாக கொண்ட மஞ்சத்தில் சாக்ஷாத் பரபிரம்ம சக்தியான காமேஸ்வரி வீற்றிருக்கிறாள். பரபிரம்மமான காமேஸ்வரனின் இடப்புறத்தில் அனுகிரக மூர்த்தியாக அமர்ந்திருக்கிறாள். காமேஸ்வரன் பிரம்மம், காமேஸ்வரி பிரம்ம சக்தி. இவர்கள் சதிபதிகள். காமேஸ்வரி என்கிற சிவப்பு பிரிந்தவுடன் மற்ற வர்ணங்களும் வெளியே ஓடி வர வேண்டுமல்லவா? இந்த நியாயப்படி செம்மஞ்சளான பிரம்மாவும் லக்ஷ்மியும் வெளிப்பட்டார்கள். நீலமான மகாவிஷ்ணுவும் பார்வதியும் ஆவிர்பவித்தார்கள். வெள்ளையான ருத்ரனும் சரஸ்வதியும் தோன்றிவிட்டார்கள். பிரம்ம சக்தியிலிருந்து இரட்டையாக தோன்றிய இந்த 3 ஜோடியில் ஒவ்வொரு ஜோடியும் சகோதர சகோதரிகள். அதாவது பிரம்மாவும் லக்ஷ்மியும் உடன்பிறப்புகள், விஷ்ணுவும் பார்வதியும் உடன்பிறப்புகள், ருத்ரனும் சரஸ்வதியும் உடன்பிறப்புகள். பிரம்மாவுக்கும் லக்ஷ்மிக்கும் தங்க நிறம், தாமரை ஆசனம். பிரம்மம் ஜீவராசிகளை பெருக்கினார். லக்ஷ்மி அவர்களின் அனுபோகத்துக்கான ஐஸ்வர்யத்தை பெருக்கினாள். நீலமேக சியாமள வர்ணம் கொண்ட விஷ்ணுவும் பார்வதியும் இப்படியே உடன் பிறந்தவர்கள். பரிபாலனமும் மாயாவிலாசமும் முக்கியமாக இருக்கிற நிலை அது. சிவன் கோவில் வடக்கு பிரகாரத்தில் உள்ள துர்கையை பாருங்கள். அவள் பதியோடு இல்லாமல் தனித்து இருக்கிற அம்பாள். அவள் விஷ்ணு மாதிரியே சங்கு சக்கரம் வைத்து கொண்டிருப்பாள். நாராயணி ஷியாம கிருஷ்ண சகோதரி என்றெல்லாம் இதனால்தான் பார்வதியை சொல்வது.
சிவனும் சரஸ்வதியும் சகோதர சகோதரிகள். சிவன் கோவில் தெற்கு பிரகாரத்தில் துர்கைக்கு எதிர்வெட்டாக பத்னி சம்பந்தமின்றி, அதாவது பார்வதியின் கலப்பில்லாமல் தனித்து ஸ்வச்சமாக இருக்கிற தட்சிணாமூர்த்தியை பார்த்தால் அவர் சரஸ்வதியின் உடன்பிறப்பு என்று தெரியும். சரஸ்வதி மாதிரியே அவர் புஸ்தகமும் ஜபமாலையும் வைத்திருப்பார். இருவரும் ஞான மூர்த்திகள், இருவரும் வெளுப்பு. பிரம்ம சக்தியிலிருந்து 3 ஜோடிகள் தோன்றியதற்கு காரணம் உண்டு. இவர்களுக்குள் ஒவ்வொரு ஆணும் ஒரு பெண்ணை மணந்தாக வேண்டும். 2 ஜோடி இருந்தால் பெண் கொடுத்து பெண் வாங்கினதாகும். அது யுக்தமில்லை. அதனால்தான் 3 சகோதர ஜோடிகள் பராசக்தியில் தோன்றின. பிரம்மா சிவனின் சகோதரியான சரஸ்வதியை மணந்தார். சிவன் மகாவிஷ்ணுவின் சகோதரியான பார்வதியை மணந்தார். மகாவிஷ்ணு பிரம்மாவின் சகோதரியான லக்ஷ்மியை மணந்தார். வெள்ளை என்பது சத்வகுணம், செம்மஞ்சள் ரஜோகுணம், நீலம் அல்லது கருப்பு தமோகுணம். பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களை அப்படி அடியோடு தனித்தனியாக்கி முக்குணங்களாக பிரித்ததோடு நின்று விடாமல் சமரசத்தை காட்டவே அவர்களுடைய சக்திகளான சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி ஆகியோர் அவர்களது நிறங்களுக்கு மாறுபட்ட நிறமாக இருக்கிறார்கள். பராசக்தியேதான் இத்தனையும் ஆகி முன்தொழிலும் செய்கிறாள். இருந்தாலும் அவளை மாயை மாயை என்று 4ஆம் தொழிலான திரோதானத்தோடு தான் ரொம்பவும் இணைத்து பேசுகிறோம். மூககவி சம்ஹார ருத்ரனின் சக்தியான பார்வதியின் கருநீல நிறத்தை சிவப்பு பராசக்தியின் வர்ணமாக சொல்கிறார். மாயையாக இருப்பவளும் மாயையை போக்கி 5ஆம் தொழிலான மோக்ஷ அனுகிரகத்தை செய்பவளுமான பராசக்தியே காமாட்சி என்று சொல்லி அந்த சிவப்பு காமாட்சியை ஒரு இடங்களில் கருப்பானவளாகவும் ஷியாமாவாகவும் வர்ணிக்கிறார். ஷியாமள வர்ணம் கொண்ட பார்வதியை சக்தியாக பெற்றே வெள்ளை சிவன் சம்ஹாரத்தில் இறங்குகிறார். அம்பாளையே சம்ஹார மூர்த்தியாக சொல்கிற போதும் அவளை காளி என்கிறோம். காளி என்றாலே கருத்தவள் என்ற அர்த்தம். அனுகிரக மூர்த்தியான காமாட்சியை ஏன் கருப்பானவளாகவும், அதாவது அழிக்கும் தொழில் செய்கிறவளாகவும் மூகர் சொன்னார்? வேலை எல்லாம் செய்கிறோம், பிறகு அலுத்து போய் தூங்குகிறோம். தூக்கம் தமசின் செயல். அங்கே ஒரே இருட்டு, கருப்புதான் இருக்கிறது. ஆனாலும் இந்த தூக்கத்தில்தான் மனுஷனுக்கு கொஞ்சமேனும் சாந்தி இருக்கிறது. நாளெல்லாம் அலைந்து திரிந்து கஷ்டப்படுகிற ஜீவராசிகளுக்கு ஆறுதலாக பராசக்தி அன்றன்றும் தூக்கத்தை வைத்து கொஞ்சம் அமைதி தருகிறாள். எனவே தமசிலேயே ரொம்பவும் அனுகிரகம் இருப்பதாக தெரிகிறது. சம்ஹாரம் என்பது பெரிய துக்கம். தூக்கத்தில் எப்படி துக்க கலப்பே இல்லாத அமைதி நிலையில் இருக்கிறோமோ அப்படியே சம்ஹரிக்கப்பட்ட ஜீவன் மறுபடியும் ஜன்மா எடுக்கிற வரையில் நானாவித கர்ம அனுபவங்களில் சிக்கலிலிருந்து தப்பி அமைதியில் அமிழ்ந்திருக்கிறது. நமக்கு கர்ம கட்டிலிருந்து தற்காலிகமாக விடுதலை தந்து விஷ்ராந்தி தரவே சம்ஹாரத் தொழிலை புரிகிறார் சிவபெருமான். நான் கர்மா செய்கிறேன் என்ற அகங்காரத்தை இழந்துவிட்ட ஞானிகளே கர்ம சூழலிலிருந்து நிரந்தரமாக தப்ப முடியும். ஆனால் பாப்பியும் கூட தற்காலிகமாக வேணும் இந்த கர்மானுபவ தொந்தரவிலிருந்து விடுபட்டு விஷ்ராந்தி பெறுவதற்கு பராசக்தி மகா கருணையுடன் சம்ஹாரத்தை அமைத்திருக்கிறாள். விஷ்ணுவின் பரம பக்தரான நம்மாழ்வார் முனியே நான் முகனே முக்கண்ணப்பா என்று மும்மூர்த்திகளையும் அழைக்கும் பொழுது சம்ஹார மூர்த்தியான ருத்ரனைத்தான் அப்பா போட்டு அருமையுடன் கூப்பிடுகிறார். பரம தயாளுவான ஒரு தகப்பனார் தப்பு செய்கிற குழந்தையையும், அட குழந்தே, ரொம்ப அலைந்து திரிந்து களைத்து விட்டாயப்பா, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள் என்று சொல்கிற மாதிரி பரமேஸ்வரன் சம்ஹார காலத்தில் நமக்கெல்லாம் ஓய்வு தந்து ஆறுதல் அருளுகிறான். இதையே முக்கண்ணப்பா என்று
வாய்விட்டு கூப்பிட்டு காட்டுகிறார் ஆழ்வார். இப்படி சம்ஹரிக்கிற ருத்ரனின் சக்தியான பார்வதியின் நிறம்தான் கருப்பு. லோகத்தை விட்டால்தான் சஞ்சலங்களிலிருந்து விடுபட்டு மோக்ஷம் என்கிற நிரந்தர சாந்தியை பெற முடியும். சாந்தியோடு இருக்கிறோம் என்று உணர்ந்த அமைதியில் இருப்பதே சமாதி நிலை. என்றும் கலையாத சாஸ்வத நிலை அது. இதுவே பராசக்தியின் அனுகிரகம் என்கிற தொழிலால் அருளப்படும் நிலை. இதற்கடுத்த நிலை சாந்தியோடு இருக்கிறோம் என்ற பிரக்ஞை இல்லாமலே அப்படி இருக்கிற தூக்க நிலை சம்ஹார நிலை. எனவே அனுகிரகத்துக்கு அடுத்தபடியாக ஜீவராசிகளுக்கு மிகவும் ஹிதமான நிலை சம்ஹாரம்தான். பொது வழக்கிலும் நம்மை ஏன் பிரம்மா சிருஷ்டித்தார் என்ற வருத்தத்தாலோ என்னவோ பிரம்மாவை விசேஷமாக வழிபடுவதே இல்லை. மகாவிஷ்ணுவுக்கு நிறைய வழிபாடு இருந்தாலும் ஜகத் பரிபாலகரான அவரை மனுஷலோகத்தோடு ரொம்பவும் சம்பந்தப்படுத்தி இருக்கிறது. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஆசாமிகளை சுவாமி சுவாமி என்று பரஸ்பரம் கூப்பிட்டு கொண்டாலும் தங்கள் சுவாமியை பெருமாள் என்றே சொல்கிறார்கள். வேதத்தை பார்த்தாலும் விஷ்ணு பரமான மந்திரங்களுக்கு புருஷ சூக்தம் என்றே பெயர் இருக்கிறது. புருஷ என்றால் முப்புறங்களான ஸ்தூல சூக்ஷ்ம காரண சரீரங்களும் உள்ளே இருக்கிற ஆத்மா என்பது தத்வார்த்தமானாலும் பொதுவில் புருஷ என்றால் மனுஷன் ஆசாமி என்றே பொருள் கொள்கிறோம். பராசக்தியிடமிருந்து இந்த லோகமெல்லாம் எப்படி வந்தது என்பதைத்தான் புருஷ சுக்தம் சொல்கிறது. லோகத்தோடு மனுஷனோடு இப்படி விஷ்ணுவுக்கு நெருக்கமான தொடர்பு காணப்படுகிறது. சம்ஹார மூர்த்தியான சிவனே லோகத்தை விட்ட பின் இருக்கிற வைராகியத்துக்கு முக்கியமாக சொல்லப்படுகிறார். விஷ்ணு ஆலயத்தை பெருமாள் கோயில் என்றும் சிவாலயத்தையே ஈஸ்வரன் கோயில் என்றும் சொல்கிற வழக்கமும் இருக்கிறது. விஷ்ணு தாழ்த்தி சிவன் உயர்த்தி என்பதற்காக இதை நான் சொல்லவில்லை. அப்படி சொன்னால் அது அடியோடு தப்பு. இரண்டும் முழுக்க முழுக்க ஒரே வஸ்துதான். ஆனால் அவரவர் செய்கிற கிருத்தியத்தை பொறுத்து லோக ரீதியில் அவர்கள் எப்படி நினைக்கப்படுகிறார்கள் என்று காட்டுவதற்காக சொன்னேன். சிவப்பு காமாட்சியை கருப்பானவள் என்று மூகர் ஏன் சொன்னார் என்று யோசிக்கும் போது இத்தனை அபிப்பிராயமும் வந்தது. சாஸ்வத சாந்தி என்கிற மோக்ஷ நிலைக்கு தற்காலிக சாந்த நிலையான சம்ஹாரமே மிகவும் கிட்டத்தில் இருக்கிறது. அதனால்தான் சம்ஹார சக்தியான பார்வதியின் கருப்பு வர்ணத்தையே மோக்ஷம் அனுகிரகிக்கும் காமேஸ்வரியின் வர்ணமாகவும் மூகர் கூறியிருக்கிறார் என்று சொல்ல வந்தேன். பரமஞானிக்கு அவர் சாஸ்வத சாந்தம் தருவது கருணை இல்லை, பெரிய கருணை இல்லை. பாப்பாத்மாவுக்கு சம்ஹாரத்திலே தற்காலிக அனுமதி தருவதுதான் மகா கருணை என்று நினைத்து சம்ஹார சக்தியின் கருப்பு நிறத்தையே சிவப்பு காமாட்சியின் இன்னொரு நிறமாக ஸ்துதி செய்தார் போலிருக்கிறது. பராசக்தியின் சத்துவகுணம் மகாவிஷ்ணுவாக உலகை பரிபாலிக்கிறது. அவளுடைய ரஜோகுணம் பிரம்மாவாக உலகை படைக்கிறது. அவளுடைய தமோகுணம் ருத்ரனாக லோகத்தை சம்ஹரிக்கிறது. இந்த சம்ஹாரத்தில் எந்த யோகியத்தையும் இல்லாத ஜீவர்களும் சாந்தி அனுபவிக்க அருள் செய்கிறாள். இதனால்தான் அவளது வர்ணத்தை சொல்லும் பொழுது சம்ஹார சக்தியின் கருப்பை விசேஷித்து சொல்கிறார் மூககவி. சத்வம் ரஜஸ் என்ற இரண்டை விட தமஸ் தாழ்ந்தது என்று ஒரு கோணத்தில் ஆங்கிள் தோன்றினாலும் இன்னொரு கோணத்தில் பார்த்தால் தமசே அனுகிரகம் என்ற பரம உச்சமான 5ஆம் தொழிலுக்கு கிட்டத்தில் இருப்பதால்தான் நிறமாலையில் கருப்பும் சிவப்பும் வேறு கொடிகளில் இருந்தாலும் அம்பாள் விஷயத்தில் இந்த 2 வர்ணமுமே ரொம்ப கிட்டத்தட்ட இருப்பதாக மூகர் பாடியிருக்கிறார். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.